ஹாய் கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஒன் டே ட்ரிப்பாக பெரியகுளம் டு திருநெல்வேலி ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ட்ராவல் நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம், என்னென்ன சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நைட் ஒரு 11 o'clock போல் எங்கள் வண்டிக்கு பெட்ரோல் போட்டு திருநெல்வேலி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங் போய் 6 o'clock போய் நாங்கள் திருநெல்வேலியில் ரீச் ஆனோம். அங்கேருந்து சில வேலைகள்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். கிளம்புறப்ப மணி 9:30 கிட்ட இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நிறையா படத்தோட ஷூட்டிங்லாம் இங்கே வந்து எடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து ஜில்லா, சிங்கம் 3 இந்த மாதிரி நிறையா படத்தோட ஷூட்டிங் இங்கே எடுத்திருக்காங்க. அங்கேருந்து நாங்கள் கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக வந்து மதுரை வந்து ரீச் ஆகிட்டோம். அண்ட் மதுரை 5 roads கிராஸ் பண்ணும்போது தான் சரவண பவன்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். இது வந்து ரியல் சரவண பவன்ன்ற ரெஸ்டாரண்ட் தான். அங்கே உள்ளே போயிட்டு நான் வந்து ஒரு மசாலா தோசை ஆர்டர் பண்ணேன். அண்ட் எனக்கு வர கிட்டத்தட்ட ஒரு 30 to 35 minutes ஆச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாங்கள் வந்து ஒரே ஒரு மசாலா தோசை தான் ஆர்டர் பண்ணோம். ஆனால் அதுக்கு ரொம்ப பெரிய ஆள் மாதிரி உளுந்தோட கேசைடில் அவங்களே வச்சு கொடுத்துட்டு அதுக்கும் பில்லை எங்கள் தலையில் கட்டிட்டாங்க. மசாலா தோசை வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்தேன். மசாலாலாம் எப்பயும் போல் ஒரு ஆவரேஜான மசாலா தோசை தான். ஆனால் அந்த உளுந்த வடைக்கு நான் உண்மையிலே சொல்கிறேன் 5 out of 5 ரேட்டிங் கொடுப்பேன். கிறிஸ்பியாக இருந்துச்சு. அந்த மசாலா தோசை நான் சொன்ன மாதிரி தான் ஓகேவாக இருந்துச்சு. இவன் கொடுக்குற சைடிஷ் நல்லா இருக்குது, ஆனால் மெயின் டிஷ் ரொம்பவே மோசமாக இருக்குது. சட்னி சாம்பார்லாம் ஒரு அளவுக்கு ரொம்பவே டீசெண்டாக இருந்துச்சு. ஃபைனல் டச்சாக மயிலாப்பூர் ஃபில்டர் காஃபி வாங்கினோம். பார்க்கும்போது பார்த்தீங்க அப்புறம் ரொம்ப திக்கான மில்கில் ரொம்ப ஆடராக பண்ணியிருந்தாங்க. சுகர் லெவல் எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. அண்ட் மில்கோட குவான்டிட்டி ரொம்ப நிறையா கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் இவ்வளோ ஹார்டான ஐட்டம் சாப்பிட்டு கடைசியில் ஒரு சிப் அடிச்சிங்க அப்படின்னா உண்மையிலே நீங்கள் சொர்க்கத்துக்கே போயிருவீங்க. அண்ட் இவங்களோட பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் பாத்ரூம் பற்றி சொல்லி ஆகணும். நீங்கள் வந்து இங்கே சாப்பிடாட்டி கூட உங்கள் பாத்ரூம் நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் தமிழ்நாட்டில் இருக்க சாம்கோ சிமெண்ட் கம்பெனி. இங்கே இருந்தால் நிறைய ஊருக்கு சாம்கோ சிமெண்ட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. நாங்கள் ட்ராவல் பண்ணி தேனி வைகை டேம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து வைகை டேம். கைஸ், நான் இந்த வீடியோ இதோடு எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரம் ஜெயலானி பிளாகர். பாய்.